4 நாட்களாக தொடர்ச்சியான காய்ச்சலினால் நான் பாதிக்கப்பட்டேன். சளியும் அதிகமாக இருந்தது. மூச்செடுக்கவும் மிகவும் நான் கஷ்டப்பட்டேன். கடந்த புதன்கிழமை ஜெப வேளையிலே எனக்காக ஜெபிக்கப்பட்டது. பரிபூர்ணமான சுகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். ஆமென். ஆன்டி வார நேரம் அவளால் நடக்க முடியலை, அவளை மூச்சு எடுக்க முடியலை, சரியான சளி, கதைக்க முடியலை. எப்போ சுகம் வந்தது? போன புதன்கிழமை நீங்கள் ஜெபம் பண்ணக்குள்ளேயே எனக்கு சுகமா. ஆமென். உடனே கர்த்தர் சுகத்தை கொடுத்து விட்டார். ஆமென்.